உலகெங்கும் உள்ள ஜெயா டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் ஏப்பம் நிற்கிறதுக்கான மருத்துவம். ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும் சில பேருக்கு. சில பேர் ஏப்பம் விட்டாங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய சத்தமாக இருக்கும். அப்போ அவங்க பேச முடியாது. அவங்களுக்கு கொஞ்சம் ஞாபக சக்தியெல்லாம் குறைஞ்சிரும். அந்த ஏப்பத்தை சரி செய்கிறதுக்கான மருந்து வில்வ இலை, திப்பிலி, அன்னாச்சி பூ, நாட்டு மாட்டு பால், தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம். ஏப்பம் தொடர்ந்து ஏப்பம் வருதுனாக்கா வயிற்றுக்குள்ள புண்ணு, வாய்வு தொல்லை. அவங்களுக்கு சாப்பிட்ட உடனே எந்த பொருள் சேரல அப்படின்றத அவங்கவங்க உடம்புக்கு அவங்கவங்க தான் பார்த்துக்கறணும். சில பேருக்கு மொச்சக்கொட்டை, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி வாழைக்காய், பஜ்ஜி அதெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு சீக்கிரமாகவே வாய்வு தொல்லை. பெரிய வெங்காயம் சாப்பிட்றவங்களுக்கு தொல்லை இருக்கும். இந்த மாதிரி அவங்க சில முட்டைக்கோசு சாப்பிட்றவங்களுக்கு வாய்வு தொல்லை வந்துடும். இப்படி கிழங்கு வகைகள் சாப்பிட்றாங்கனாக்கா அவங்களுக்கு தொடர் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். பலமா சவுண்டாக அவங்க அந்த ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு உணவு சரியாமையினாலையும் வாய்வு தொல்லைனாலையும் அந்த தொடர் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். நெஞ்ச எரிச்சல் இருக்கும் அவங்களுக்கு. முக்கியமாக உணவுகள் சேராமல் ஒவ்வாமையினால் இருக்கிறதுனால அந்த உணவு குழல்களில் போய் காற்று அடைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தான் வாய்வுனால அவங்களுக்கு அந்த ஏப்பம்ன்றது வந்துக்கிட்டே இருக்குது. ஏப்பம் விட்டு முடிச்சிட்டாங்கனாக்கா அது சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த ஏப்பம் நெஞ்செரிச்சலும் தொடர்ந்து வராமல் உணவை உள்ளுக்குள்ளே தள்ளி உணவு இரைப்பையில் சீக்கிரமாக செரிக்கிற மாதிரி ஆயிடுச்சுனாக்கா அந்த ஏப்பம்ன்றது இருக்காது, நெஞ்செரிச்சலும் இருக்காது அவங்களுக்கு. அந்த தொடர் ஏப்பம் வராமல் இருக்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வில்வ இலை சாறு. இப்போ இது கூட திப்பிலியும் அன்னாச்சிப்பூவும் ரெண்டும் அரைச்சி எடுத்த பொடி. இப்போ இதை வில்வ இலை சாரோட கலந்துடலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தேன் விட்டுக்கிடலாம். இந்த கலவையை நாட்டு மாட்டு பால் கூட கலந்துடலாம். இந்த ஏப்பம் வர்றப்போ அந்த இதை தயார் பண்ணி குடிச்சிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு தொடர் ஏப்பம்ன்றது வராது. உணவு குழலில் இருக்கிற அந்த வாய்வு காற்று இதெல்லாம் உள்ளுக்குள்ளே தள்ளி கொண்டு போயிட்டு மோஷன் ஃப்ரீ ஆயிரும். ஏர் பிரிஞ்சிருச்சுனாக்கா அவங்களுக்கு அந்த ஏப்பம்ன்றதே வராது. ஏப்பத்துக்கான மருந்து திப்பிலி, வில்வ இலை, அன்னாச்சி பூ, தேன், நாட்டு மாட்டு பால், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது அப்படியே குடிச்சிட்டு வந்தோம்னா ஏப்பம் சரியாகும். தினந்தோறும் குடிக்கணும். தினந்தோறும் குடிக்கும்போது தொடர்ந்து ஒரு 7 நாள் குடித்தாங்கன்னா அந்த ஏப்பம் வராது. ஏப்பத்துக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.